ஹலோ வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஆட்டோக்கு வந்து இந்த பீடிங்லேருந்து மழை காலத்தில் வந்து தண்ணி வந்து உள்ளே இறங்கும். உள்ளே இறங்காத இதுக்கு ஒரு ட்ரிக் ஒன்று சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் ஒன்று வாங்கிக்கோங்க. பேக்கேஜ் ஓட்டுற பேஸ்ட் அது ஒயிட்டு. இந்த பேஸ்ட் ஒன்று வாங்கிட்டு அந்த பீடிங் மேலே அப்ளை பண்ணுறதுக்கு தான் அந்த டெக்னிக் ஒரு சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், நான் எப்படி அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த அப்ளை பண்ணதில் வந்து மழை காலத்தில் தண்ணி இறங்குறதில்ல. அது கொஞ்சம் துருலாம் பிடிச்சதால வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இறங்க ஆரம்பிச்ச ப்ராப்ளம் வந்துச்சு எனக்கு. இதாக வந்து நான் இந்த பேஸ்ட்டை வாங்கிட்டு அப்படியே மேலே வந்து அப்படியே தடவி விட்டேன். அப்படியே அப்ளை பண்ணி விட்டதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ப்ராப்ளம் வரல. நான் பண்ணுற மாதிரி மெத்தட்லேயே பண்ணுங்கள்.